ஹலோ ஹாய் வணக்கம். லாஸ்ட் ஒரு ஃபியூ டேஸா நிறைய பேர் ட்ரை காஃப் வறட்டு இருமல் எந்த மெடிகேஷன்ஸ் போட்டு செட்டில் ஆகல அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா வைரல் பிராங்கைட்டிஸ் ஆர் வைரல் ஃபெரஞ்சைட்டிஸாக இருக்கலாம். இதுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான ஹோம் ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீம் இன்ஹலேஷன், அதாவது வேது பிடிக்கிறது இல்லாட்டி ஆவி பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு மருந்தும் அதுல போடாம பிளெயின் வாட்டர் எடுத்து கொதிக்க வச்சு அந்த ஸ்டீமை மூக்கு வழியாகவும் வாய் வழியாகவும் ஒரு 10 to 15 minutes எவ்ரி டே ஃபார் த நெக்ஸ்ட் 5 days பண்ணீங்கன்னா கம்ப்ளீட் ரிலீஃப் இருக்கும். மியூக்கஸ்லாம் தின் அவுட் ஆகி இருமுனா சளி ஃப்ரீயா வெளியே வரும். ரெண்டாவது இன்ஃப்ளமேஷன் கம்ப்ளீட்டா குறைஞ்சு காஃப் கம்ப்ளீட்டா சரியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.